ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதுவை தொழில் சேனலில் லெமனையும் தேனையும் வச்சு ஒரு மருந்து செய்ய போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அது தொடர்ச்சியாக வறட்டு இருமல் வருது இல்லைங்களா, அதுக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ பனிக்காலத்தில் நிறைய பேருக்கு சளி பிடிச்சி இருமல் நிற்கவே மாட்டேன்னுது. தொடர்ச்சியாக வறட்டு இருமல் வரதுனால இதை வச்சு நம்ம செய்ய போகிறோம். பாதி லெமன் இருந்தால் போதும். நமக்கு ஒரு ஸ்பூனு லெமன் ஜூஸு, ஒரு ஸ்பூனு தேன், இது ரெண்டுத்தையும் நம்ம கலந்து எடுத்துக்கணும். எந்த ஸ்பூனில் எடுக்கிறோமோ, பெருசோ சின்னதோ, அந்த ஸ்பூனு தான் நமக்கு கணக்கு. இப்போ இந்த லெமனை நம்ம புழிஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் புழிஞ்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பெரிய ஸ்பூனில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம புழிஞ்சி லெமனை எடுத்துக்கணும். அடுத்தது தேன் ஒரு ஸ்பூனு நம்ம எவ்வளோ லெமன் எடுத்தோமோ அதே கணக்குக்கு நம்ம தேனையும் எடுத்து கலந்துக்கணும். ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்து கலந்துக்கிட்டு இதை மாதிரி கலக்கிக்கணும். நல்லா கலக்கி முடிச்சுட்டு நம்ம காலை, மதியம், நைட்டுன்னு 3 வேளையுமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. இருமல் சீக்கிரமாக நின்று போயிடும். அதனால் இது ஒரு மருத்துவம். அடுத்தது இது கூட தேனு கூடயே நம்ம அடுத்தது இன்னும் வேறு ஒரு பொருள் சேர்க்கலாம். இது ஒரு வழிமுறை. அடுத்தது இன்னொன்றும் இருக்குது. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதாக. இதை மாதிரி 2 லெமனும் தேனும் ஃபுல்லாக கலக்கியாச்சு. இதை நம்ம எடுத்துக்க வேண்டியதாக. சாப்பாட்டுக்கு அப்புறமா நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, வெறும் வயிற்றில் சாப்பிட வேணாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேனு கூட மஞ்சத்தூள் எடுக்க போகிறோம். மஞ்சத்தூள்னால் நம்ம குழம்புக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த மஞ்சத்தூள் தான். இந்த பாருங்கள், இது நான் வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள். இது கடையில் வாங்கலை. இதை மாதிரி நீங்கள் சுத்தமான மஞ்சத்தூள் நீங்கள் வாங்கிக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக எடுத்தால் போதும். ஒரு ஸ்பூனு நெய், ஒரு ஸ்பூனு தேனுக்கு கொஞ்சம் 1/4 ஸ்பூனு நமக்கு மஞ்சத்தூள் இருந்தால் போதும். ஏன்னா மஞ்சள் ரொம்ப தேவைப்படாது. இல்லை ஒரு 1/2 ஸ்பூன், நான் சின்ன ஸ்பூன்னால் இவ்வளோ காமிக்கிற பாருங்க, இவ்வளோ தரம் போதும். ஒரு ஸ்பூனுக்கு இந்த குட்டி ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. இதே போல் நம்ம எப்படி எலுமிச்சம்பழம் சாரும் தேனும் கலந்தோமோ அதே மாதிரியா நீங்கள் தேனும் மஞ்சள் தூளும் இதே போல் ஒன்றா கலக்கி குடிக்கலாம். இதை மாதிரி குடிச்சிங்கன்னா 3 வேளை உங்களுக்கு ஒரே நாள்லே சரியாயிடும். ஒரு மெத்தடு லெமன் கலந்து குடிக்கிறது, இன்னொரு மெத்தடு நம்ம மஞ்சத்தூள் கலக்கி குடிக்கிறது. நம்ம வீட்டில் அதை, ஆனால் அது கட்டாயம் 2த்துக்குமே தேன் வேணும். நம்ம வீட்டில் மஞ்சத்தூள் இருந்தாலும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லை லெமன் இருந்தாலும் லெமன் சேர்த்துக்கலாம். 2மே இயற்கையான முறையில் சீக்கிரம் கிடைக்கக்கூடியதான். கடையில் மேக்ஸிமம் மஞ்சத்தூள் வாங்காதீங்க. பாக்கெட் மஞ்சத்தூள் இந்த மாதிரி அரைச்சியே விற்கிறாங்க. ரைஸ் மில்லில் கூட விற்கிறாங்க. அதை மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு நீங்கள் 3 வேளை ஒரு நாளைக்கு சாப்பிட்டாலே உங்களுக்கு தொடர்ச்சியாக வர அந்த வறட்டு இருமல் எல்லாமே சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம புதுவை தொழில் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல குறிப்போடு சந்திக்கிறேன்.